டவல குர்ரா. டவல கூட எடுக்காம எங்கடா போன? ஒண்ணுமே போடலடா. சி கர்மம் முடிச்சவனே. இந்தாடா. வாங்கடா போவோம். டேய் பாத்து போடா. ஏய் எனக்கு பாத்து போ தெரியும்டா. நீ காலேஜ் கட் அடிக்காம ஒழுங்கா போடா. அவன் என்னடா பேசிட்டு இருக்க? மச்சான் டைம் ஆச்சு மச்சான் ஸ்கூலுக்கு. லக்ல பாத்தியா? அதெல்லாம் என்கிட்ட நிறையவே இருக்கு. வந்தோடனே பாத்துக்கறேன்டா. மச்சான் வாடா. டைம் ஆச்சுடா வாங்கடா போவோம். வாங்கடா வாங்கடா. ஓட்றா மச்சி, எவன் மேல அடிச்சு தூக்கிடலாம். ஓட்றா. Oh no! கனவிதுதான் நிஜமிதுதான் உலகினிலே என்னை யார் வெல்லுவார் என்னை யார் வெல்லுவார் எப்படி கவுந்து அடிச்சு தூங்கிடுறாங்க, சரக்கு அடிச்சு. அத்தே மொத்தத்துக்கு நம்புறாங்க. மணி 11 தான் இவ்வளவு சீக்கிரம் எந்திரிச்சிட்டா? குண்டா ஐயோ கொண்டுட்டான்டா குண்டே. டேய் வாமா பா குறா வாத்தியார் பாரு. அதையும் குறா. பேக்கையும் சேர்த்து வாங்க. ஏய் வாத்தியார் வர போறான்டா. ஏறா குண்டா. ஓடி வாடா. நிப்பாட்றா மச்சான். டேய் இருங்கடா. வாடா மச்சான். டேய் உருளாம ஓடி வாடா. டேய் அண்ணன்டா. உங்களை எல்லாம் பார்த்தா எனக்கு பாவமா. டேய்டா மாட்டிட்டியா? காலையில எவ்வளவு லக்கலா இருந்துச்சுனா. டேய் நடிக்காதடா. போட்டு விடுறேன். வாடா. பார்த்தோன்னே ஓடுற, பிடிச்சோன்னே பம்புற. போடா. டேய் நீ தான்டா காலேஜ் கட் அடிச்சு சுத்தி. மச்சான் நல்லா கேளு மச்சான். அம்மா நானும் சொல்லி விடுறேன்டா. மச்சான் எதையாவது அவன் கல்வா கொடுக்க பாரு. நம்மளுக்குள்ள என்னடா 2 பேத்துக்கு சேர்த்தே பண்ண வாங்கி தரேன்டா. போண்டாவா மச்சான் போண்டாவா எனக்கு ஜாலி போவோம். தூ மந்திரகாளி. நாள வையா வச்சு துப்பி போறியா பாரு. சிட்டை எடுங்கடா சிட்டை. எடுக்கறோம்ல. என்ன வந்திருக்குன்னு தெரியலையே. போலீஸ் வந்துருச்சு. திருட்டு பையில எப்படி கண்டுபிடிக்க தெரியலையே. குண்டனதுக்கு எப்படி பாக்குறியா? குண்டனா இருக்குமோ? குண்டா நீதான்டா. நான் இல்லடா. குண்டே இல்லன்ட்டான். நல்லடா. எல்லாம் ஒரே மாதிரி முடிக்கிறாங்க. யாரா இருக்கும்? ஏய் குண்டா நீதான்டா. நான் இல்லடா. டேய் சீட்டை குறான்னு இருக்கேன். என்னடா? ரமேஷ் வந்து பாக்குறா இல்ல. குண்டை போய் சொல்லிட்டான். எரியுதா அந்த குண்டனா? ஏய் இவன் தான்டா. வசி, who's this black sheep? ஓம் ஜிம் ஜூம் ஜம் டம் டும். ஓம் ஜிம் ஜூம் ஜம் டம் டும். போங்கடா. அறுவடிக்கு திருடனா. எவன்டா போலீஸ்? நானே போலீஸ். நான் தான்டா போலீஸ். நான் தான்டா போலீஸ். ஒருவேளை நம்ம எதுவும் தப்பா கிப்பா சொல்லிட்டோமோ? கொஞ்சம் குன்றுவேன். நான் தான்டா போலீஸ். ஏய் நான் தான்டா போலீஸ். ஏய் அடிக்கீங்க. இந்த பரல்ல போடுறா மச்சான் போடுறா. பாட போடுறா எப்படி அடிக்கிறேன்னு பாறா. குண்டே அடிச்சிட்டான்டா. அவுட். ஏய் ப்ளீஸ் நோ பால்டா. நான் அவுட்றாலே போங்கடா. நோ பால். கேட்ச் பிடிச்சது. நோ பால். சொல்றா. போயிட்டே இருக்கா. என்னடா நீங்க என்ன அடிச்சா? குர்ரா பேட்ட குர்ரா. ஏய் போ. டேய் பேட்ட குடுறா குண்டா. கால புடி சொல்லுடா. பேட்ட குர்ரா. ஏய் போங்கடா, குர்ரா ஏய். பேட்ட குர்ரா. என்னடா ஏய் ஏய் சூப்பரா. ஏய் சூப்பரா. இது அவுட்டல கிளம்பு. என்னடா அதுக்குள்ள அவுட் ஆயி அடிச்சியாரா பேட்டிங். ஏய் குர்ரா நான் தான்டா. நான் சுடு போறேன் நீ அவுட்ரா. டேய் அவுட்ரா. ஏய் அவுட். அவுட் இல்லடா. காத்து பட்டு அதான் கீழே வந்துருச்சுடா.